மங்கி பேட்டர்னில் பேக் பாடி இந்த ஏரோ மார்க் எங்கே இருக்கோ அந்த ஹேர் இருக்கிற பக்கம் வச்சுக்கணும். இப்படி ஏரோ மார்க்னால் இந்த பக்கம், ஏரோ மார்க்கு கீழே இருந்துச்சுன்னா இந்த ஹேர் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். பேட்டர்ன் வரைஞ்சி இந்த பொசிஷனில் வரைஞ்சிக்கணும். அதுலேயே 1+1 ரிவேர்ஸுங்கல இது இப்படி வரைஞ்சோன்னா அதை அப்படியே திரும்பவும் இப்படி வச்சு இந்த பக்கம் ஒரு தடவை வரைஞ்சிக்கணும். அப்போ பேக் பாடிக்கு 2 ரிவேர்ஸ் 1+1 ரிவேர்ஸில் 2 வரைஞ்சிக்கணும். இது ஃப்ரண்ட் பாடியில் ஏரோ மார்க் இங்கே இருக்கிறதுனால இந்த பொசிஷனில் வச்சு இந்த மாடல்ஸ் வரைஞ்சிக்கிறோம். இப்படி இதுலேயே 1+1 ரிவேர்ஸ் அப்படிங்கல இதை அப்படியே திருப்பி பேக்கில் இப்படி வச்சுக்கிறோம். வச்சு இந்த பீஸில் 2. அப்புறம் இது ஹெட்டுக்கு ஏரோ மார்க் இங்கே இருக்குது. இதை வச்சு ஒரு பீஸ், ஹெட்டுக்கு வந்து ஒரு பீஸ் போதும், ஒரு பீஸ். இதுக்கு ஹேண்ட் பீஸ் மட்டும் இங்கே இந்த வளைவு வரும். ஹேண்ட் பீஸும் 2, அது நம்ம எப்படி நார்மலாகவே வச்சுக்கலாம். அதுக்கு 1+1 ரிவேர்ஸ் தேவையில்லை. இது 1, இங்கே 1, 2. ஹேண்டுக்கு 2. இந்த பகுதிக்கு 1 இருந்தால் போதும், ஒரு பீஸ் இருந்தால் போதும். முன்னாடி பக்கம் கொஞ்சம் இது சைடு பீஸ். இந்த ஏரோ மார்க் இருக்கிறதுனால ஹேர் இங்கே எப்படி வருது, இதை ஒரு பீஸ் வரைஞ்சிக்கிட்டோம். 1+1 ரிவேர்ஸு, இதில் 2 பீஸு. இந்த பீஸும் என்ன பண்ணணும், இந்த மாதிரி வச்சு இதில் 2 பீஸு. அப்புறம் காது பகுதிக்கு இதில் 1, முன்னாடி பக்கத்துக்கு இந்த ஃபெல்ட் கிளாத்தில் 1 வரைஞ்சிக்கணும் இது மாதிரியே. அப்போ இதில் ஃபரு கிளாத்தில் 2, ஃபெல்ட் கிளாத்தில் இந்த கிளாத்தில் 2, இந்த கிளாத்தில் 2, மொத்தம் இந்த காது பீஸ் வந்து 4. ஹேண்ட் பீஸ் வந்து 4 வரைஞ்சிக்கிறோம். இதே மாதிரி பீஸ் இதிலெல்லாம் 1+1 இந்த ஃபெல்ட் கிளாத்தில் வந்து நம்ம வந்து 1+1 ரிவேர்ஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, நார்மலாக எப்படி வேணாலும் வரைஞ்சிக்கலாம். அப்போ இந்த ஹேண்ட் பீஸில் வந்து 4 பீஸ் வரைஞ்சிக்கிறோம். இது மாதிரி 1, இங்கே 2, 3, 4 பீஸ் வரைஞ்சிக்கிறோம். மவுத்துக்கு இது ஒரு பீஸ், மங்கியோட மவுத்துக்கு முன்னாடி இருக்கிறது இது 1, அந்த கூரா இருக்கிற பாகத்துக்கு 2, 1, 2. இவ்வளோதான் நமக்கு தேவையான மெட்டீரியல்ஸ். இதெல்லாம் வேறு பண்ணுறதுன்னு அடுத்து பார்ப்போம். கடைசியில் சொல்லலாம். இந்த பேட்டர்ன் உங்களுக்கு வேணும்னா கீழே வந்து நம்பர் கொடுக்குறோம், அதில் சென்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். சார் ஹேண்டுக்கு தனியாக, ஹெட்டுக்கு, மவுத்துக்கு, பேக் பாடி, ஃப்ரண்ட் பாடி அப்படின்னு தனித்தனியாக நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ எதை ஜாயின் பண்ணுறது, எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன். இப்போ பாருங்க, ஃப்ரண்ட் பாடியில் இந்த கார்னர், இந்த 2 கார்னர் இந்த இருக்கு இல்லையா, நேராக இருக்கு இல்லைங்களா, அந்த கார்னரில் இந்த பக்கம் இப்படி ஸ்டார்டிங்கில் முடிச்சு போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இடையில சுருக்கம் வந்தாலும் பரவாயில்ல, இந்த இடத்துல நமக்கு சுருக்கம் வரக்கூடாது. எக்ஸ்ட்ரா இருந்தால் இந்த இடத்துல நம்ம சுருக்கத்தை வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல நார்மலாக பண்ணுவோம் இல்லைங்களா, கெட்டி தையல், அந்த மாதிரி இந்த ஹேரை வந்து உள்பக்கமாக வச்சிங்கன்னா இந்த இடம் மெலிசாக இருக்கும். மெலிசாக இருக்கிற இடத்துல இந்த பக்கம் குத்தி எடுக்கணும். இப்போ இங்கே
இப்போ இந்த மெத்தட்லேயே இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதுலேயே இந்த எண்டு வரையிலும் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த எண்ட்லேயும் நான் அந்த முடிச்சு போட்டேன் இல்லையா, அது மாதிரி இங்கே வச்சு இதிலேருந்து இது வரையிலும் தைச்சிக்கணும். அடுத்து ஃப்ரண்ட் பாடியிலையும் என்ன பண்ணணும், இந்த முடிச்சு போட்டிருக்கேன் இல்லைங்களா, முடிச்சு போட்டு இந்த இடத்துல முடி அந்த ஹேர் நிறைய இருக்கும் ஃபர் கிளாத்தோட இது, அதை உள்ளே தள்ளி தள்ளி வச்சு வச்சு அதோடு சேர்த்து தைச்சிடக்கூடாது, ஃபினிஷிங் நல்லா இருக்காது. இந்த இதை மாதிரி உள்ளே இப்படி தைக்க தைக்க இப்படி உள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா வெளியில் அந்த இது தெரியாது. இந்த மாதிரி இது வரையிலும் தைச்சிக்கணும். இந்த வளைவு இருக்கு இல்லைங்களா, அந்த வளைவு எண்டு வரையிலும் தைச்சிக்கணும். இப்போ இது ஹேண்டுக்கு. இப்போ இது என்ன பண்ணணும், இந்த பக்கம் இப்படி வச்சு இங்கே நாட் போட்டுக்கணும். நான் முதல் நாட் போட்டு காமிச்ச மாதிரி நாட் போட்டு இது ஃபுல்லாக இது பாதி தைச்சிட்டு நம்ம இந்த இது இருக்கு இல்லைங்களா, இதை என்ன பண்ணணும், இதை இந்த பக்கம் இப்படி ஃபஸ்ட்டு இதை மட்டும் தைச்சிக்கணும். தைச்சிட்டு இதை இப்படி வச்சு தைச்சிக்கணும். தைக்கையில் என்னாகும், ஆல்ரெடி நமக்கு இந்த மாதிரி வந்துடும் ஃபுல்லாக. இப்படி தைச்சிடணும். இந்த ஓரத்தை தைச்சிட்டு இந்த வளைவு அது மாதிரி இன்னொரு கையும் தைச்சி வச்சுக்கோங்க. இதை எடுத்து இதை ஜாயின் பண்ணி இதையும் இது மாதிரி தைச்சி வச்சுக்கணும். அடுத்து வாலுக்கு என்ன பண்ணுறோம், இதையும் இந்த பரு உள்ளே வர்ற மாதிரி இப்படி வச்சு இங்கே ஒரு முடிச்சு போட்டுட்டு ஆரம்பிங்க. முடிச்சு போட்டு ஆரம்பித்து இது பாரு, இது ஃபுல்லாக இந்த வளைவு வளைவுலாம் தைக்கையில் நல்லா முடிய உள்ளே இப்படி தள்ளி விட்டுட்டு இப்படி தைங்க. அப்போ தான் இந்த பக்கம் முடி கீழே நுனியில் வச்சு நல்லா கூராக நல்லா வரும். இப்போ இது வரையில் இந்த மாதிரி ஃபுல்லாக இதெல்லாம் தைச்சிட்டு அதுங்கிறத சொல்கிறேன். இப்போ இவ்வளோ தூரம் எப்படி தைக்கிறது, எதை ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ இது ஒன்று மட்டும் இன்னொரு தடவை நல்லா கவனிங்க. இப்போ இங்கே பாருங்க, இந்த இடத்துல குத்தி இப்படி தைக்க இது வழியாக அந்த இதை உள்ளே நகர்த்தி விட்டுக்கணும். அப்போ தான் உள்ளே வந்து அந்த ஸ்டிச்சிங் தெரியாது திருப்புனா. இதே மாதிரி முடியெல்லாம் அந்த வராமல் இது மாதிரி நீட்டாக தைச்சிங்கன்னா தான் இப்படி திருப்பையில் உங்களுக்கு நீங்கள் போட்ட தையலே ஸ்டிச்சே தெரியாது சரிங்களா. அந்த முடியெல்லாம் மேலே முடி வந்துட்டுருக்கும், நம்ம தைச்சதே கொஞ்சம் கூட நமக்கு தெரியாது, ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்போ இதுபோல் இது வரையிலும் தைங்க. நான் ஒவ்வொன்றும் சொன்னாங்க எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறத தைச்சி முடிச்சுட்டு சொல்கிறேன். ஃப்ரண்ட் பாடி பேக் பாடி இப்படி ஸ்டிச் பண்ணிக்கிறோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ இது ரெண்டையும் ஜாயின் பண்ணுறோம். இது இந்த கார்னரில் அது எப்படி முடிச்சு போட்டோமோ அது மாதிரி இதனுடைய இதையும் ஜாயின் பண்ணிக்கணும்.
இப்போ இந்த மாதிரி வந்து இந்த வளைவு இருக்கு இல்லையா, ஃப்ரண்ட் பாடியோட வளைவும் இந்த பேக் பாடியோட வளைவு ரெண்டையும் சேர்த்து வச்சு ஒரு நாட்டு. இப்போ இது மாதிரி வச்சுட்டு வந்துடணும். அது மாதிரி இந்த இடத்துல ரெண்டு ஃபஸ்ட்டு இப்போ பேக்கு ஃப்ரண்ட் இருக்கு இல்லையா, அதிலிருந்து இந்த ரெண்டு வளைவையும் இப்போ மேல் ஓப்பனை விட்டுட்டு இந்த சைடில் இந்த கால் பாகம் இதை வச்சிடணும். இப்போ எங்கே முடியுதோ அது வரையில் இதை தைச்சிட்டு இதையும் தைச்சிட்டிங்கன்னா இப்போ சேஃப். இது ஃபுல்லாக தைச்சிட்டு வரணும். இந்த சைட்லேயும் தைச்சிட்டு வந்து இந்த பேக்கையும் தைச்சிட்டா கீழ் பாடி தனி. இதை தைச்சிட்டு ஹெட் எப்படி தைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஹேண்ட் பகுதி இந்த மாதிரி ஃபுல்லாக டிசைன் இந்த மாதிரி தைச்சிக்கணும். தைச்சிட்டு இங்கேருந்து இப்படி திருப்ப ஆரம்பிக்கணும். இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பிக்கிட்டு ஃபுல்லாக பண்ணிடலாம். பூரா வச்சுங்க இப்படி குத்தி குத்தி கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பினா ஃபுல்லாக திருப்பிடலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக திருப்பிடணும். அது மாதிரி இந்த வால் பகுதியும் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக தைச்சிருக்கோம். தைச்சிட்டு இது எப்படி திருப்ப சொன்னால் அதுபோல் இதுவும் இந்த கார்னர்லேருந்து ஃபுல்லாக திருப்பி வச்சுக்கலாம். அடுத்து இந்த உடம்பு பாகம் பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு எப்படி இணைக்கிறதுன்னு பார்த்தோம், இணைச்சி வச்சுருக்கோம். அடுத்துக்கு மேலே ஹெட்டு, அதாவது தலைப்பகுதி எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். தலைப்பகுதியில் இங்கே பாருங்கள், இந்த கார்னர்லேருந்து இந்த பீஸ் நேராக இருக்கு இல்லையா, அதை ஒரு பக்கம் இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு நான் நாட் போட்டு ஆரம்பித்தேன் இல்லையா, அதுபோல் இது மாதிரி ஃபுல்லாக வச்சு தைச்சு இந்த கார்னர் வரையில் நிப்பாட்டிடணும். இது இங்கே ஆரம்பிச்சு அதுபோல் இந்த பக்கமும் இது வச்சுக்கணும். தைச்சிட்டு ஹெட் பகுதி இது வரைந்து இந்த இடத்துலேருந்து இந்த பக்கத்துக்கு ஒன்றும் இந்த பக்கத்துக்கு ஒன்றும் வச்சு தைச்சிடணும். இது தலைப்பகுதி தைச்சி முடித்தது. வாய்க்கு இந்த வளைவாக ரெண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டை சேமாக இருக்குல்ல அந்த பகுதியை விட்டுட்டு இந்த வளைவு பகுதியை தைச்சிக்கணும். இந்த வளைவு பகுதியை அந்த இதுக்கு சொன்னேன் இல்லைங்களா, இந்த இதுக்கு கெட்டிக்கையில் தைச்சோம் இல்லையா, அதுபோல் தான் இதுவும் தைக்கணும். அது மாதிரி இப்போ இந்த இது தைச்ச மாதிரியே இந்த இடத்துல இந்த வளைவுக்கு தைச்சிடணும். ஒரு பக்கம் இந்த நேராக இருக்கு இல்லையா, இது ரெண்டு இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாக தைச்சிட்டு ஒரு பக்கம் இப்படி ஒரு பீஸில் மட்டும் இன்னொரு பீஸில்
ஹெட்டோட எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த ஹெட்டில் இந்த பீஸையும் இதையும் வச்சு ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு கடைசியில் இதை இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். இந்த நெளிவு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல தான் இந்த வாயு ஜாயின் பண்ணணும். அது எப்படின்னு இதெல்லாம் தைச்சிட்டு எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ இது தைக்கிறோம். இதுக்கு ஹெட்டுக்கு என்ன பண்ணணும், அதில் வச்சு தலை, அதில் வந்து எப்படி காது வைக்கணும்னா இந்த பாருங்கள், இது இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒன்றா வச்சு நேராக இருக்கு இல்லையா, இந்த பகுதியை விட்டுணும். இந்த வளைவு பகுதி, வளைவாக இருக்க பகுதியை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த இடத்துல கெட்டி தையல் போடணும். உள்ளே வர வர இந்த ஃபர்னுடைய ஹேரை வந்து உள்ளே வச்சுட்டே வரணும். இந்த பாரு, இந்த மாதிரி உள்ளே வச்சுருக்கேன் இல்லையா க்ளீனாக, இந்த மாதிரி தைச்சுக்கணும். இது மாதிரி ரெண்டையும் தனியாக தைச்சி வச்சுக்கணும். இது தைச்சிட்டு ஹெட்டோட இந்த பாடியில் எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன். இந்த ஹெட்டு இந்த பக்கம் சென்ட்ரு பக்கம் வச்சு தைச்சாச்சு. இதில் வாய்ப்பாகம் இந்த வளைவு வச்சு தைக்க சொல்லியிருக்கேன். இந்த இன்னொரு பீஸை வந்து இந்த இடத்துல வைக்க சொல்லியிருக்கேன். இப்போ இதனுடைய நான் இப்படி முடிச்சிட்டோம். இப்போ இதை இப்படி திருப்பிக்கிறோம். திருப்பிட்டு இந்த இது இருக்கு இல்லைங்களா, இந்த சின்ன இதில் சென்ட்ரு பாகத்தை வச்சு சென்ட்ரு பாகம் வச்சு இந்த இடத்துல நாட் போட்டு தைச்சிக்கணும். அது மாதிரி இது வரையில் தைச்சிட்டு மீதி இந்த வளைவு இருக்குல்ல, இதெல்லாம் அப்படி கொஞ்சம் சுருக்கம் வச்சு இது ஃபுல்லாக தைச்சிடணும். வாய்ப்பாக வச்சு தைச்சிடணும். பாடி இது ஃப்ரண்ட், நம்ம இதையும் அதையும் ஜாயின் பண்ணுறது சொன்னோம். இப்போ இது உள்ளாச்சு. இது தலைப்பகுதி, இது இங்கே இந்த ஹெட்டு சென்டர் பகுதி இங்கே வைக்கிறது சொல்லியிருந்தேன். வாய் தைச்சாச்சு. இப்போ இந்த ஹெட்டையும் இந்த பாடியும் எப்படி தைக்கிறதுனா, இதனுடைய சென்டரும் பாடியில் சென்டர் இருக்கு இல்லைங்களா, அதையும் வச்சு தைக்கணும். எப்படின்னா முன்னாடி பக்கம் மட்டும் தைச்சிக்கணும். இதோட சென்டர் பக்கம் ஃப்ரண்ட் பாடியோட சென்டர். இங்கே பாருங்க, எப்போதும் போல் நாட் போட்டுக்குங்க. இந்த எப்போதும் போல் இந்த முடியெல்லாம் உள்ளே தள்ளி தள்ளி விட்டு
இந்த ஹெட்டு வந்து முன்னாடி பக்கம் மட்டும் தைச்சிக்கலாம், பின்னாடி ஓப்பனில் இருக்கட்டும். ஏன்னா இந்த பின்னாடி வழியாக தான் நம்ம திருப்ப போகிறோம் ஃபுல்லாக. இந்த பின்னாடி விட்டுருந்தோம் இல்லையா, அது வழியாக காது நம்ம இது மாதிரி வந்து தைச்சிருக்கோம். அதை திருப்பிக்கணும். காது எப்படின்னா இந்த இது இருக்கு இல்லையா, அதுக்கு தகுந்தாப்புல இந்த இடத்துல சென்ட்ரா இந்த ஃபஸ்ட்டு கிட்ட வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு நேராக இந்த இடத்துல அப்படி வச்சு குத்தி தைச்சிடணும். அதே போல் இந்த பக்கமும் இந்த இடத்துல தைச்சோம். அது மாதிரி இந்த எண்டில் இந்த இது கை இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இதை வச்சு தைச்சிட வேண்டியது. சும்மா நார்மலாக எப்போதும் தைக்கிற மாதிரி தைச்சிட வேண்டியது. இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த இந்த தையல் பாருங்கள், உள் பக்கமாக தையல், அதுக்கு நேராக இதை வச்சுக்கணும். இந்த பக்கமும் இதை வச்சுக்கணும். இப்போ பேக் சைடு இந்த பாகம் இருக்கு இல்லைங்களா, கூராக இருக்க மாதிரி இருக்குல்ல, அந்த இடத்துல சும்மா இப்படி மிளக்கி வச்சு இந்த பக்கம் இந்த பக்கம் கொடுத்தோன்னா வேலை முடிஞ்சிச்சு. வால் தைச்சாச்சு, வால் தைச்சாச்சு. இப்போ இதை நம்ம கண் வைக்கலாம். கண்ணுக்கு இந்த கார்னரில் ஒரு ஓட்டையும் வச்சு ஒரு ஓட்டை போட்டுக்கணும். இந்த கார்னர்லையும் இதுக்கு நேராக வச்சு ஒரு ஓட்டை போட்டுக்கணும். போட்டுட்டு இது இருக்கு இல்லையா, ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு இப்படி வச்சுடுங்க. ஃபெவிகால் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே ஓட்டை போட்டதில் வச்சு துணிச்சு வச்சுருக்கணும். இதெல்லாம் எடுத்து விட்டுருணும். சொல்லிட்டு இப்படி வச்சுக்கணும். இப்போ இதுக்கும் இது மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த பக்கம் சைடில் இந்த பரோட முடியெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்துட்டு, ஏற்கனவே நம்ம ஓட்டை போட்டு வச்சுருக்குறோம் இல்லையா, அதில் இந்த பக்கம் வச்சுருங்க. இப்போ இந்த ஓரத்துலேயும் இங்கே பாருங்கள், நமக்கு இந்த கோடு டிசைன் தெரியும், அதில் வந்து சும்மா கொஞ்சம் அதுக்கு மாதிரி அது மாதிரி இங்கேருந்தும் கொஞ்சம் தூரம் இந்த சைடில் இருக்க முடியெல்லாம் வச்சுட்டு கண் அப்ளை பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். அப்ளை பண்ணிவிட்டு இந்த பரு இருக்கு இல்லையா, இன்னும் ரெண்டு பக்கமும் வச்சாச்சு. கொஞ்சம் காய வச்சுட்டு பேக் சைடில் திருப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்குள்ளே இந்த பஞ்சை துணிச்சு ஃபஸ்ட்டு இந்த கால் பகுதி இருக்கு இல்லையா, இது வரையில் கையை உள்ளே விட்டு இப்படி துணிங்க. இந்த பகுதிக்கு பஞ்சு வரணும். அப்புறம் அடுத்து இந்த பகுதி கால் பக்கம் இருக்கு இல்லையா, இதுக்கு அப்புறம் ஃபுல்லாக இந்த உடம்பு பாகம் துணிச்சிட்டு
அப்புறம் தலைப்பாகம் கொஞ்சம் துணிச்சிங்கன்னா நம்ம ஒட்டி இருக்கிறது சரியாக போயிடும். துணிச்சாச்சு. துணிச்சதுக்கப்புறம் இங்கே நமக்கு கேப் இருக்கும் இல்லைங்களா, அந்த கேப்பில் இங்கே வச்சு விட்டு இந்த பொசிஷனில் தைச்சிக்கணும். இங்கே பாருங்கள், கீழே தைச்சி மேலே கழுத்தில் வச்சு டைட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து இதை கீழ் பகுதி இருக்கு இல்லையா, இதில் குத்தி இப்போ இதை டைட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கழுத்து பகுதி மட்டும் டைட் பண்ணல பாருங்க, ரெட்டையாக போட்டுக்குங்க. அந்த பகுதி இல்லையா, இங்கே மேலே குத்திக்கிறீங்க, கீழே குத்திட்டு இழுத்துக்க. இப்போ மேலே கொஞ்சம் தள்ளியே குத்திக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்ட்ராங் கிடைக்கும். அவ்வளோதான், கொஞ்சம் நெருக்கமாகவே குத்திக்குங்க. இதை வச்சு இழுத்துக்கணும். மேலே மேலே நமக்கு எப்படி சௌகரியப்படுதோ அப்படி வச்சுக்கோங்க. அந்த பொசிஷனில் வச்சு இந்த இப்போ இங்கே குத்திட்டோம். இங்கே வச்சு இப்போ மேல் பகுதி குத்தி லூஸாக இருக்கா, டைட் வச்சிங்கன்னா கழுத்து பாகம் நெறிஞ்சிடும். இப்போ இங்கே அதுக்கு தைச்சது கெட்டி தையல் போடுறோம். இது ஜாயினிங்க்கு இந்த மெத்தடில் தையல் போட்டால் உங்களுக்கு கடைசி உங்களுக்கு ஃபினிஷிங் டாய்ஸு தான். போகிற ஒவ்வொரு லைக்கும் எங்களை அடுத்தடுத்த வீடியோவுக்கு மோட்டிவேட் பண்ணும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.